ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் மசாலா மேக்ஸ். நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெங்களூரு மர்ம சப்தத்துக்கு கிடைத்தது விடை. போர் விமானம் சூப்பர் சோனிக் வேகத்தில் சென்றது தான் காரணம். நம்ம நேற்றே வீடியோ போட்டிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பெங்களூரில் சவுண்டு கேட்டிருக்காது, காரணம் என்னன்னு தெரியல அப்படின்ட்டு. அதுக்கு ஆன்சர் இப்போ சொல்லியிருக்காங்க. பெங்களூருவை அதிர வைத்த மர்ம சப்தத்துக்கு ஒரு வழியாக விடை கிடைத்து விட்டது. பெங்களூருவில் வழக்கமாக போர் விமானங்கள் சூப்பர் சோனிக் வேகத்தில் சென்றதாலே பயங்கர சப்தம் கேட்டதாக பாதுகாப்பு அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது. கர்நாடக மாநிலம் தலைநகர் பெங்களூருவில் இன்று பிற்பகல் பயங்கர இடி போன்ற சப்தம் கேட்டது. இந்த மர்ம சப்தம் குறித்து பல்வேறு செய்திகள் வலம் வந்த தொடங்கினர். பெங்களூருவை நோக்கி வேற்றுக்கிழக்குவாசிகளால் ஏலியன் படையெடுப்பதாக கதை பரவியது. வங்கக்கடலில் ஆக்ரோஷமாக நகர்ந்து கொண்டிருந்த ஆம்பன் புயல் திருவிளையாடலா வளிமண்டலத்தில் ஏற்பட்ட பெரும் வெடிப்புதான் இந்த ஓசை என்று கூறினார்கள். அதே நேரத்தில் மிராஜ் போன்ற போர் விமானங்கள் சூப்பர் சோனிக் வேகத்தில் செல்வதால் எழும் சோனிக் பூம் தான் இதற்கு காரணம் என்று கூறப்பட்டது. இருப்பினும் இந்த இரு தரப்பு உரிய விளக்கம் தராததால் பெங்களூர் மர்ம சப்தத்துக்கு காரணம் தெரியாமல் இருந்து வந்தது. இந்நிலையில் பாதுகாப்பு அமைச்சகம் இது பற்றி விளக்கம் அளித்துள்ளது. அதில் வழக்கமாக போர் விமானங்கள் பயிற்சியில் ஈடுபடுவதைப் போல இன்று பெங்களூரு விமான நிலையத்தில் இருந்து போர் விமானம் புறப்பட்டது. புறநகர் பகுதியில் சூப்பர் சோனிக் வேகத்தில் பயிற்சியில் ஈடுபட்டது. இதனால் எழுந்த சோனிக் பூம் தான் பயங்கர சப்தம் கேட்டிருக்கிறது என விளக்கம் அளித்துள்ளது. ஒளியின் வேகத்தை விட ஒரு பொருள் காற்றில் வேகம் பயணித்தால் எழக்கூடிய ஒளிதான் சோனிக் பூம். இந்த சோனிக் பூம் பயங்கர ஒளி ஆற்றலை உருவாக்கும், அத்துடன் இடி போன்ற ஓசையை ஏற்படுத்தும். இதுதான் பெங்களூருவில் கேட்ட சப்தத்துக்கு காரணம். இந்த விளக்கத்துக்கு பின்னராவது பெங்களூரு நகரம் அமைதியாக உறங்கட்டும்.